பசங்க வந்து இரும்பல் சளினால ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நைட்டில் அவங்களுக்கு மூச்சு விடவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வீட்லேயே என்ன வைத்தியம் செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் 2 வெத்தலை எடுத்திருக்கேன், 2 கற்பூரவள்ளி இலை, 3 மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு தேன். இந்த 4 பொருட்கள் வச்சு தான் நம்ம இப்போ கஷாயம் செய்ய போகிறோம். இந்த வெத்தலையை வந்து இந்த காம்பையும் எடுத்துருங்க, இந்த நுனியும் இது மாதிரி கிள்ளி க்ளீன் பண்ணிக்கோங்க. அது மாதிரி கற்பூரவள்ளியை நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. செடியிலேருந்து தான் எடுப்பீங்க மேக்ஸிமம், அதனால மண் நிறைய இருக்கும், அதை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. காம்பு ஃபுல்லாகவே எடுத்துடலாம். பின்னால் பக்கம் தான் நிறைய மண் இருக்கும், அதை நல்லா அலசிக்கோங்க. இந்த மிளகை வந்து தட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒன்று